ஆமாம், கண்ணெல்லாம் எரியுது, கண்ணில் தெரியுது. விவேக் மாதிரி உட்காந்து பார்த்தா இவ்வளோ நேரம் முடியலை. அடுதானம்மா, எடுத்துரு கிளாஸ் எடுத்துரு. காணுமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் கன்னியாகுமரி ஸ்பெஷல். நம்ம இன்னைக்கு ஒரு ஹிக்கப் சேலஞ்ச் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, என்னோடய ஃப்ரெண்டு அகல்யா லைஃப் ஸ்டைல் அவள் சேனலில் அப்லோட் பண்ணியிருந்தான். சரி, அவள் ஓப்பன் சேலஞ்சாக விட்டுருந்தா. அந்த சேலஞ்சை தான் நான் அக்செப்ட் பண்ணிவிட்டு பண்ணுறேன். கஷ்டமாக இருந்துச்சு, அதனால தான் ஓப்பன் சேலஞ்சாக விட்டுருந்தா. சரி, எனக்கு அன்னையிலேருந்தே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, பண்ணணும் அப்படின்ட்டு. ஒரு வழியாக பண்ணியாச்சு. நான் ஃபிஷ்ஷு தான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் நல்ல காரமாக தான் பண்ணியிருக்கோம். வத்தல் பொடி கம்மியாக சேர்த்துருப்பாங்க அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. நான் அதுவுமே வ்ளாக் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு இதோட கண்டினியூவாக அந்த வீடியோவும் வரும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஹிக்கப் சேலஞ்சுன்னா காரம் சாப்பிட்டு விக்கல் வருதான்னு பார்க்கணும். ஏன்னா நார்மலாகவே சாப்பிடும்போதெல்லாம் விக்கல் வரும் அடிக்கடி. ஆனால் எனக்கு காரம் சாப்பிட்டு வருதா அப்படிங்கிறது தெரியலை. அதுதான் இன்றைக்கி சேலஞ்சு. பார்க்கலாம். நான் இந்த சேலஞ்சை யாருக்கு பாஸ் பண்ணுறேன் அப்படின்னா, எவ்ரிதிங் ஸ்பெஷல் அபிஷா சிஸ்டருக்கு பாஸ் பண்ணுறேன். என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவள் எப்படி பண்ணியிருக்கா அப்படின்னு அவளோட சேனலில் போய் பாருங்கள். அவளோட சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா நான் ஓப்பன் சேலஞ்சாகவும் விடுறேன். யார் வேணால் ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி வீடியோ போஸ்ட் பண்ணிவிட்டு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் என் நெக்ஸ்ட் வீடியோவில் அவங்க சேனல் நேம் சொல்லி அப்டேட் பண்ணுறேன். அதே மாதிரி கம்யூனிட்டிலையும் போஸ்ட் பண்ணுறேன். யார் வேணால் ட்ரை பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் யோசித்து பார்த்து ட்ரை பண்ணுங்கள். எக்ஸ்பீரியன்ஸ் நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். இப்போது நான் சாப்பாடு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா கிரேவி பண்ணி எடுத்துருக்கேன். ஒரே ஒரு வெளமீன் குழம்பு வச்சுருக்கோம். இது எப்படி ரெடி பண்ணோம், என்னென்ன சேர்த்துக்கிட்டோம் அப்படிங்கிறது அடுத்த விளாகில் வரும். கண்டினியூவாக பாருங்கள். இப்போது அதே மாதிரி சப்போஸ் இது சாப்பிட்டு விக்கல் வரல அப்படின்னா பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அது சாப்பிட்டாலாவது வருதா பார்க்கலாம். விக்கல் வரலைன்னா மட்டும்தான் சாப்பிடணுன்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போது சாப்பிட்றலாம். சீக்கிரம் சாப்பிடணும். குயிக் ஃபாஸ்ட். சேலஞ்சுக்கு பக்கத்தில் ஆளை பார்த்துக்கோங்க. ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட். 22 செகண்ட், 23 செகண்ட், 24 செகண்ட். ஒன்றுமே ஒதுக்கக்கூடாது. உழுங்கக்கூடாது. செம்ம டேஸ்டாக இருக்குது. காரம் தான். ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட். சூப்பராக இருக்கும். சாப்பிட்டே இருங்க. இருக்கு இல்லையா? அப்படியா? சரி, இவங்க காந்துறதை நான் ரெண்டாவது சொல்கிறேன் உங்களுக்கு எப்படின்னு. கிரேவி கிரேவி. சேலஞ்சில் அங்கே விடக்கூடாது. சேலஞ்சில் எல்லாம் இருக்காங்க. அம்பையார் சூப்பர். அப்போ பச்சை மிளகா மாதிரி.
கண்ணை பார்ப்போம், கொஞ்சம் பார்க்கலாம். உண்மையாக சொல்லுமா, உனக்கு எரிக்கவே இல்லையா? எரிக்கலையா? நார்மலாகவே நல்ல எரிப்படக்கூடிய பொண்ணு. காரம் சாப்பிட்டு எரியதான் செய்து, விற்கலாம் வரல. பச்சை மிளகா. பச்சை மிளகாவா? இல்லைங்கண்ணா, சேலஞ்சு சூப்பராக ஆளு காம்படேட்டர். போட்டு போட்டு போட்டா போட்டு இருக்குன்னு ஆசை உண்டா? கடிச்சிட்டு தரேன்னு அவச்சு கடிச்சிட்டு. அதை கொஞ்சம் வித்தெல்லாம் உள்ளே இருக்கிறத காணிங்க. ஓகே. நோ ரெஸ்ட். எல்லாம் வரல. ஐயோ, நோ நோ, ஃபுல் ஹேண்டி. ஒரு கடி கடிச்சு. நோ ஷேர். போதுமா தந்து? ஃபுல் ஹேண்டி சேலஞ்ச் ரவுண்டு. அதுவும் சேலஞ்சர் தான். ஐயோ, விடாமல் கடிச்சிருந்தா கூட சாப்பிடலாம். ஃபாஸ்ட் ஃபுல்லாக ஆட். ஓகே. விற்கலாம் வரல, இது வரைக்கும் வரல. யாரு சேலஞ்சை ட்ரை பண்ணாலும் பார்த்து ட்ரை பண்ணுங்க. இப்போ கூட இருக்கலையாம்மா? கையெல்லாம் ஆடுது. கை மட்டுமா ஆடுது? ஐயோ, கண்ட நோய். சேலஞ்சு ஃப்ளாப்பு தான். அப்போ விற்கலாம் வரல, தொண்டையில் அங்கே இங்கே வர எரியுது. விக்கல் வரல, கண்ணந்து கண்ணீர் மட்டும் வருது. கண்ணீர் தான் வருது, விற்கல் வரல. யாரும் பார்த்துட்டு தயவு செய்து இதை ட்ரை பண்ணியிருக்கணுமா வேண்டாமா அப்படின்னு ஆர்கியூ பண்ண தேவையில்லை. நான் தான் அதை சேலஞ்சிங்காக எடுத்துகிட்டு பண்ணேன். இன்ட்ரெஸ்டிங்காக தான் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போவும் நாக்கு தொண்டையெல்லாம் எரியுது, அவ்வளோதானே. இன்ட்ரெஸ்டாக தான் இருக்குது, பேச கூட வரல. ஸ்பெஷலாக நீங்கள் பார்க்க வேண்டிய வீடியோ, இந்த ஃபிஷ்ஷை ரெடி பண்ண வீடியோவை பார்க்கணும், கண்டிப்பாக பார்க்கணும். கேமராமேன் பண்ண ஃபிஷ்ஷு தான் இது, கண்டிப்பாக பண்ணணும், கண்டிப்பாக பார்க்கணும். எல்லாம் சேர்த்து வச்சு பழி வாங்கியிருக்காங்க, கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். 5 பெரிய வத்தல், அதுக்கப்புறம் 5 பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் ஃபுல்லாகவே பெப்பர் பவுடர், வேறு என்னமா ஒரு 10 ஸ்பூன் அளவு ரெட் சில்லி. ரெட் சில்லி பவுடர், காஷ்மீரி சில்லி இல்லை, ரெட் சில்லி பவுடர். கண்டிப்பாக நீங்கள் அந்த வீடியோ கண்டிப்பாக பார்க்கணும், பாருங்கள். தண்ணி வேண்டாமா மக்களே? அவளுக்கு கொஞ்சம் பெரிய ஆள் தான். கிரேவி நிறைய அவளுக்கு கொடுக்கல. ஆமாம், அதுதான் ஸ்பெஷாலிட்டி.
ஒரு குழம்புல 10 பச்சை மிளகா 10 துண்டு இருந்துச்சு. அதில் 2 பச்சை மிளகா மட்டும்தான் மீதி இருக்கு. மீதி எல்லாம் சாப்பிட்டாச்சு. 3 பச்சை மிளகாய். ஆனால் அங்கே 3 பச்சை மிளகா இருக்கா? அகலியே தேனும் சக்கரை கூட வச்சிருந்தா அது கூட நான் எடுத்து வைக்கல. அப்பா இப்போதான் கொஞ்சம் சரி போதும். யார் வேணால் ட்ரை பண்ணுங்க, ஆனால் கொஞ்சம் யோசிச்சு ட்ரை பண்ணுங்க. அகல்யா சொன்னால் அதே டைலாக் தான். யோசிச்சு ரூம் போட்டு யோசிச்சுட்டு முடிவு பண்ணுங்க. அடுத்த சேலஞ்சில் பார்க்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.